ஜம்மு காஷ்மீரில் பொதுமக்களிடம் சிக்கிய தீவிரவாதி பாஜக நிர்வாகி என தற்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது தொடர்பான செய்திகளை தற்போது திரையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் பொதுமக்களிடம் பிடிப்பட்ட தீவிரவாதி பாஜக நிர்வாகி என விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் பொதுமக்களிடம் பிடிப்பட்ட தீவிரவாதி பாஜக நிர்வாகி என தற்போது நடைபெற்ற விசாரணையில் தெரியவந்திருக்கிறது. தேடப்பட்ட லஷ்கர் தீவிரவாதியான உசேன் ஷா பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகியாக நியமிக்கப்பட்டிருப்பது தெரியவந்திருக்கிறது. ரியாசி மாவட்டம் டக்சன் கிராமத்தில் பதுங்கியிருந்த தீவிரவாதி தலிப் உசேன் ஷா அவரது கூட்டாளியை பொதுமக்கள் பிடித்து தற்போது சிறையில் அடைத்திருக்கிறார்கள். சிக்கிய 2 தீவிரவாதிகளிடம் இருந்து 2 AK-47 ரக துப்பாக்கிகள், பல கையெறி குண்டுகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்ட உசேன் ஷா மே 9ஆம் தேதி ஜம்மு பிராந்திய பாஜக சிறுபான்மை பிரிவில் சேர்ந்தவராக தற்பொழுது கருதப்படுகிறது. பாஜக மூத்த தலைவர்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர் பாஜக தலைவர் ரவீந்திர ரெய்னாவுடன் அவர் தொடர்பில் இருந்ததாகவும் ஆயுதங்களுடன் இருந்த தீவிரவாதிகளை மடக்கி பிடித்த கிராம மக்களுக்கு